ஹே guys எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா த வால். இந்த படத்தோட பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. சப்போஸ் கேள்விப்பட்டிருந்தாலும் ஜஸ்ட் இப்ப பாத்துக்கோங்க. இதுல அமெரிக்காவுக்கும் ஈராக்குக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் நடக்குது. ஒரு வழியா அந்த போருமே வந்து முடிவுக்கு வந்துருது. முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அமெரிக்கன் ஆர்மில இருந்து ஒரு 6 பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த போர் நடந்த இடத்துல வந்து ஒரு வாட்டர் டேங்க் மாதிரி இருக்குது. அதையுமே சரி பண்ண போறாங்க. அப்படி சரி பண்ண போன நேரத்துல அங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஹெட்ஷாட் வாங்கி எல்லாருமே இறந்து போயிருக்காங்க. இதை நம்ம ஹீரோஸ் அதாவது 2 ஆர்மிமேன் அமெரிக்கன் ஆர்மிமேன் வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்கோப்ல இவங்க எப்படி இறந்து போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் ஒன்றரை நாளா உட்காந்துருக்கோம் போல. இவங்க கொன்னவனும் வெளியே வர மாட்டான். நம்ம டைரக்டா உள்ள போய் பாக்குறோம். இங்க யாருமே ஸ்னைப்பர்லாம் இருக்க மாட்டாங்கடா. நம்ம வா உள்ள போய் பார்க்கலான்ட்டு ஒருத்தர் இறங்கி போறான். அப்படி பாத்தீங்கன்னா அந்த 2 பேர் வந்து ஈராக் ஸ்னைப்பர்ட்ட வந்து சிக்கிக்கிறாங்க. இப்போ அவங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிச்சாங்க நம்ம ஹீரோஸ், இதை தான் நம்ம பார்க்க போறோம். வளவலன்னு பேசாம நான் டைரக்டா உள்ள போயிடலாம். இந்த படத்தை ஆன்லைன் ஸ்டோரியா பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. இப்போ படத்துக்குள்ள போலாம் வாங்க. ஸ்டார்டிங்ல அமெரிக்காவை சேர்ந்த ஒரு 2 ஆர்மி மேன் பாத்தீங்கன்னா அதாவது நம்ம ஹீரோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோப் போட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேயுமே பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்னைப்பர்ல வந்து ஹெட்ஷாட் வாங்கி நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இதையுமே பாத்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க எல்லாம் எப்படிடா மச்சான் கொண்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தெரியலடா, நம்மளும் ஒன்றரை நாளா உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்னைப்பர் ஒளிஞ்சிருந்தாலுமே அவனும் வெளியே வர மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. நான் வேணா உள்ள போய் பாக்குறேன், நீ வேணா இங்க இருந்து என்ன ஸ்கோப் போட்டு ஜஸ்ட் பாத்துக்கிட்டே இரு, எவனாவது சுட்டானே நீ அவனை கொன்னுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுல இருந்துமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் எழுந்து போறான் உள்ள. பின்னாடியுமே அவனுமே பாத்தீங்கன்னா ஸ்கோப் போட்டு அவனை பாத்துக்கிட்டு இருக்கான், யாராவது இருக்காங்களான்ட்டு. இப்ப அவனுமே அப்படியே பக்கத்துல போய் பாக்குறான். அவங்க நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய வந்து வாட்டர் டேங்க் இருக்குது. அந்த வாட்டர் டேங்க அமெரிக்காவை சேர்ந்த ஒரு 6 பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வாட்டர் டேங்க வந்து ஜஸ்ட் சரி பண்ண வந்திருக்காங்க. அவங்கள தான் ஹெட்ஷாட் பண்ணி எல்லாத்தையுமே சுட்டுருக்காங்க. டேய் மச்சான், நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. எல்லாருமே ஹெட்ஷாட் தான்டா வாங்கியிருக்காங்க. ஜஸ்ட் இப்போ நான் என்னடா பண்றது, எனக்கும் பயமா இருக்குது, எவனாவது சுத்தி முத்தி இருக்கானு கொஞ்சம் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேயுமே ஒரு புயல் வருது. ஃபுல்லா புழுதி ஆயிருது. இவனால சரியா பார்க்க கூட முடியல. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஈராக் ஆர்மிமேன் சேர்ந்த ஒருத்தன் ஸ்னைப்பர் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அவனுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து காலிலே பொட்டுன்னு போட்டுறான். இதை பார்த்தா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுமே அங்க தூரத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு நான் சொன்னேன் பாத்தீங்களா, அவனுமே பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு ஐயோ நம்ம ஃப்ரெண்டை போட்டான் இல்லை, ஜஸ்ட் நம்ம எப்படியாவது ஓடணும்னு சொல்லிட்டு அவனுமே அங்க இருந்து துண்டக்கான துணியை காப்பாற்ற ஓடுறான். அப்ப இவனுமே ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல உள்ள சோல்ஜருமே இவனையுமே சுடுறான் மாத்தி மாத்தி. அவனுமே சுடுறதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா வளைஞ்சு ஓடுறான் தப்பிக்கிறதுக்காண்டி. இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஃபர்ஸ்ட் புல்லட் பார்த்தீங்கன்னா அவனோட பேக்ல விழுகுது. 2வது புல்லட் அவனோட காலிலே விழுந்துருது. அதுலயுமே அவனுமே அப்படியே கீழே விழுந்துடுறான். இப்போ ஏற்கனவே ஒருத்தன் நம்ம ஹீரோ வந்து அடி வாங்கியிருப்பான்னு சொன்னேன் பாத்தீங்களா காலில், அவனுமே சொல்றான் டேய் மச்சான் நீ இங்க இருக்காத, எப்படியாவது தப்பிச்சு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவனுமே பக்கத்துல ஒரு வால் மாதிரி இருக்குது. வால்னா என்ன, வாளுங்கிறது ஒரு செவர். அதாவது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த பாலைவனத்துல அந்த மாதிரி இடத்துல பாத்தீங்கன்னா கல்லை வச்சு செவர் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு செவர் இருக்குது. அந்த செவருக்கு பின்னாடி போய் விழுந்துடுறான். அப்படி இந்த சைடு பார்த்தோம்னா அவனுமே ரொம்பவுமே வழியில துடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்கான். இப்போ இவனுமே அப்படியே பையா தவழ்ந்து போயிட்டு டேய் மச்சான் நீயுமே உள்ள வந்துரு, அவனை பார்த்தா பயமா இருக்குது, உனக்கு கொன்றுவான்டா, என்னை விட்டுட்டு போயிடாதா, எப்படியாவது உள்ள வந்துடுறா அப்படின்னு சொல்றான். ஏய் வாய்ப்பே கிடையாது, எனக்கு வந்து ரொம்பவுமே கால் வலிக்குது, என்னால அசைய கூட முடியல, நான் இங்க அப்படியே செத்த மாதிரி நடிச்சுக்கிறேன், நீ வந்து அங்கே இரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இப்போ அப்படியே நம்ம ஹீரோ அங்கிருந்து கொஞ்சம் நவுண்டு போயிட்டு சரி ஓகே நம்ம யாருக்காவது கால் பண்ணி பார்க்கலான்ட்டு அங்கேயுமே மைக் இருக்குது. அந்த ஒரு ரேடியோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரேடியோவை எடுத்துட்டு அவனுமே காலுக்கு ட்ரை பண்ணி பார்க்கறான். அதாவது அமெரிக்காவை சேர்ந்த ஆர்மி மேனுக்கு எல்லாத்துக்கும் கால் பண்ணி பார்க்கறான். ஆனா அவனோட வயர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல உள்ள சோல்ஜர் சுட்டதுல வந்து அவனோட வயருமே வந்து கட் ஆயிருக்குது. டேய் மச்சான் இது வயர் அந்து போயிருக்குதுடா, இப்போ நான் என்னடா பண்ண அப்படின்னு கேட்கறான். ஆனா இந்த சைடு பார்த்தோம்னா அவன் வழியில வந்து அப்படியே கண்ணையை மூடிடுறான், அதாவது அப்படியே படுத்துறான். அதனால அவன் சுயநலத்துக்கே வரல. இப்போ அப்படியே அந்த செவருன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அதுல இருந்து ஒரு 2-3 கல்லை உருவிட்டு அங்கேயுமே ஸ்கோப்பை வச்சுட்டு பார்க்கறான். பார்த்துட்டு அப்படியே இந்த சைடு பார்த்தோம்னா அவன் ரொம்பவுமே வலிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த காலுக்குள்ள புல்லட் போயிருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த புல்லட்டையுமே அவன் கத்தியை வச்சு அப்படியே உள்ள எடுத்துறான். அதை பார்க்கும்போது நமக்குமே ஒரு மாதிரி இருக்குது. அவனுமே அவன் காலுக்கு கெட்டு போட்டிருந்தான். அவனுக்குமே ஒரு மாதிரி கேர் ஆயிடுது, அதாவது மயக்கமா வந்தது. அப்படியே அவனுமே தூங்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா லோக்கல்ல ரேடியோ கனெக்ட் பண்ணிருப்பான் நம்ம ஹீரோவுமே. அதுல இருந்து வாய்ஸ் கேக்குது. என்னடா வாய்ஸ் கேக்குதுன்ட்டு நம்ம ஹீரோவுமே எழுந்து பார்க்கும்போது அதுல இருந்துமே ஒருத்தன் பேசுறான். இங்க பாரு, நாங்க உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சுக்கேன், நீ வந்து ஜஸ்ட் எழுந்து ஒரு ஷூட் மட்டும் பண்ணு வானத்தை நோக்கி, உன்னை வந்து நாங்க காப்பாத்திடுறோம். லோக்கல்ல கனெக்ட் பண்ணி தான் சொன்னேன் பாத்தீங்களா அந்த ஹெட்போன், அந்த ஒரு ஹெட்போன்லயுமே கேக்குது. ஆனா நம்ம ஹீரோவுமே ஓரளவுக்கு கணிச்சிடுறான். ஏன்னா ஆப்போசிட்ல உள்ளவன் பாத்தீங்கன்னா அவனோட இங்கிலீஷே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது. அமெரிக்கன் இங்கிலீஷ் வேற மாதிரி இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டே நீ அமெரிக்கன் ஆர்மியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது டே பைத்தியக்காரனே, நான் தாண்டா உங்க 2 பேர்த்த ஷூட் பண்ணேன், இது இன்னுமாடா உனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோவை பார்த்து கேட்கறான். ஆனா நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவுமே காண்டாயிருது. டிங்கொய்யால உன பக்கத்துல வச்சுட்டு கூட என்னால சுட முடியலையே, நீ என்கிட்ட தப்பிக்கவே மாட்டா, என் கையால தான் உனக்கு சாவு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோவுமே சொல்றான். முடிஞ்சா நீ என்னனாலும் பண்ணிக்கோ, ஃபர்ஸ்ட் நீ என்ன கண்டுபிடுறா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோவை பார்த்து அந்த ஒரு எனிமி அதாவது சோல்ஜருமே சொல்லிடுறான். இப்போ அப்படியே நம்ம ஹீரோவுமே பாத்தீங்கன்னா அந்த கேப்ல ஒரு ஸ்கோப் வச்சிருந்தான்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது மூலியமா பாத்துக்கிட்டு இருக்கேன் எவனாவது இருக்காங்களான்னு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லாரி இருக்குது. அந்த லாரியில பாக்குறான், அங்க யாருமே கிடையாது. அப்படி இந்த சைடு பார்த்தோம்னா ஒரு கண்டெய்னர் இருக்குது, அங்கேயுமே பாக்குறான். ஆனா அங்கேயுமே யாருமே கிடையாது. நம்ம ஹீரோவுமே எந்த பக்கத்துல இருந்து அவன் சுட்டதா இருக்கட்டும், ஸ்கோப் போட்ட இடமா இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு ஒரு கால்குலேஷன் போடுறான். ஆனா அவனுக்கு தென்படவே மாட்டுது எங்கிட்ட இருந்து சுட்டான்னு கூட அவனுக்கு தெரியல நம்ம ஹீரோக்கு. இப்போ எனிமி சோல்ஜருமே கேட்கறான், ஏய் உன் குடும்பத்தை பத்தி சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். ஏய் என் குடும்பத்தை பத்திலாம்
நான் எதுக்கு சொல்லணும் உன்ட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரிடா உன் ஃப்ரெண்ட் சர்க்கிளை பத்தியாவது சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இல்ல என்னால அதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிறான். சரி நீ எதுவும் சொல்ல வேணாம் உன் ஃப்ரெண்டு டீனை பத்தினாலும் சொல்றா அப்படிங்கும்போது டீனா வேற ஒன்றும் கிடையாது நம்ம சோல்ஜர் அதாவது நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு தான். ஆக்சுவலா இவனுமே பாத்தீங்கன்னா இவனுமே ஒரு போர்ல வந்து இறந்து போயிருப்பான். இவனோட நேம் சொன்னதும் நம்ம ஹீரோவுக்குமே பாத்தீங்கன்னா பெரிய ஷாக். அவன் பேர் எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதெல்லாம் விடு நான் சொல்றதை கேளு அவனை பத்தி நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அதெல்லாம் சொல்ல முடியாது. சரி நீ அதெல்லாம் எதுவுமே சொல்ல வேணாம் நீ வந்து இப்ப என்கிட்ட பேசிக்கிட்டே இரு. உன்னோட ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா என் கண்ணு முன்னாடியே தான் இருக்கான். நீ ஏதாவது பேசாம நிப்பாட்டுன்னு நினைச்சுக்கேன் உன் ஃப்ரெண்டை வந்து அப்படியே ஷூட் பண்ணி உன் ஃப்ரெண்டை வந்து சாக அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஆனா நம்ம ஹீரோ அதுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. உன்னால முடிஞ்சதை நீ பாரு என்னால முடிஞ்சதை நான் பாக்குறேங்கிற மாதிரி நம்ம ஹீரோவுமே சொல்லிடுறான். இப்ப அப்படியே நம்ம ஹீரோவுக்குமே ரொம்பவுமே தண்ணி தவிக்க ஆரம்பிச்சிருது. அவனுமே அங்க இருந்து அப்படியே பையா நவுண்டு போறான். ஆனா ஆப்போசிட் உள்ள எனிமி சோல்ஜருமே எப்படியாவது நீ ஆம்பளையா இருந்தா வெளியே வாடா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே காண்டேத்துறான் நம்ம ஹீரோவை. ஆனா நம்ம ஹீரோ பட்டுன்னு சொல்லிடுறான் நீ ஆம்பளையா இருந்தா வெளியே வாடா அப்படிங்கிற மாதிரி பட்டுன்னு சொல்லிட்டு அவனுமே கோட்டசவருக்கு பின்னாடி திரும்பி பாக்குறான். அங்க பாத்தீங்கன்னா அங்கேயும் ஒரு ஆர்மி மேன் இறந்து போயிருக்காங்க. சரி ஓகே அவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஸ்கோப்பு ஸ்னைப்பர் ஏதாவது தண்ணியாவது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி பாக்குறான். அவனுமே பக்கத்துல ஒரு கம்பை எடுத்துட்டு அங்க உள்ள ஒரு வேலி இருக்குது அந்த வேலியுமே அந்த கம்புல சுத்திட்டு அதை எடுக்க ட்ரை பண்றான். ஆனா அவனால எடுக்க முடியல. நம்ம ஹீரோவுமே அப்படியே அவன் பேக்ல இருந்த ஒரு வாட்டர் பாட்டில் எடுக்கிறான். அந்த இதுல பாத்தீங்கன்னா ஓட்ட விழுந்திருக்குது. அது எப்படி ஓட்ட விழுந்ததுன்னா ஏற்கனவே ஸ்னைப்பர்ட்ட சுட்டான்னு சொன்னேன் பாத்தீங்களா அப்படி அவன் பேக்ல சுடும்போது அதுவுமே ஓட்ட விழுந்து தண்ணி எல்லாமே கீழே சிந்திருச்சு. அதுல இருக்கிறது 2 சொட்டு 3 சொட்டு தண்ணி தான் இருக்குது. அதையுமே குடிச்சிட்டு நம்ம ஹீரோவுமே ரொம்பவுமே சோர்வாயிடுறான். அவனுமே அப்படியே பையா நாண்டு போயிட்டு ஸ்கோப்ல பாக்குறான். ஆனா யாருமே சிக்கல. இவனுமே அப்படியே அந்த இடத்துல தூங்கிடுறான். படுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் எழுந்து திரும்பவும் ஸ்கோப்ல பாக்குறான். யாருமே சிக்கல அந்த இடத்துல. அதாவது அந்த எனிமியை தான் சொல்றேன் எனிமி சோல்ஜர் யாருமே சிக்கல. இப்ப அப்படியே நம்ம ஹீரோவுமே தூங்கிடுறான். தூங்கிட்டு அப்படியே டப்புன்னு எழுந்துடுறான். அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை வருது. நம்ம ஆர்மி மேன் கையில வந்து ஒரு கம்பு வச்சிருந்தான்னு சொன்னேன் பாத்தீங்களா அந்த கம்புல அவனோட சட்டையை மாட்டி விட்டு அவனுக்கு ஆர்மி மேன் தொப்பி இருக்கும் பாத்தீங்களா அந்த தொப்பியை அதுக்கு மேல வச்சு அவனுமே அப்படியே அந்த கம்பை தூக்கிக்கிட்டே இவனுமே ஸ்கோப்ல பாத்துக்கிட்டு இருக்கா எங்கிட்டாவது இருந்து சுடுறானா அப்படின்ட்டு. ஆனா இப்படியே பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு தொப்பியுமே அந்த கம்புல இருந்து அந்த செவருக்கு பின்னாடி விழுந்துருது. இதையுமே எனிமி சோல்ஜருமே வேடிக்கை பார்த்துட்டு சிரிச்சிடறா ரொம்பவுமே. டே பைத்தியக்காரா உன்னால இதை கூட சரியா பண்ண முடியல நீ ஏன்ட்டு இருந்து எப்படி தப்பிப்ப வீணா செத்துறாரா என்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது இங்க பாரு நான் பட்னியும் பசியுமா கூட நான் இந்த இடத்துல சாவேன் ஆனா நீ சுட்டு மட்டும் நான் எப்பவுமே சாவ மாட்டேன்டா நீயா நானான்னு பாத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான் நம்ம ஹீரோவும். இப்ப அப்படியே நம்ம ஹீரோமே வருத்தப்படுறான் நம்மளால இதை கூட சரியா பண்ண முடியலையே இப்படிலாம் பேசுறானே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே வருத்தப்பட்டு இப்போ அந்த செவருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சோல்ஜர் வந்து இறந்து கிடக்கான்னு சொன்னேன் பாத்தீங்களா அவனையுமே போய் பாக்குறான். சரி அவங்கிட்ட போயிட்டு அவன்கிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்துட்டு வந்துடலாம் வேற வழியே கிடையாது அப்படின்ட்டு அவனுமே அந்த இடத்துல இருந்து அப்படியே ஃபாஸ்டா மறைஞ்சு போயிட்டு அவன் இருக்கிற பேக் ரேடியோ இந்த மாதிரி எல்லா திங்ஸையுமே எடுத்துட்டு அவனுமே திரும்பவும் இந்த செவருக்கு பின்னாடி ஓடி வரும்போது அந்த எனிமி சோல்ஜருமே பாத்தீங்கன்னா அவனையுமே ஷூட் பண்றான். ஆனா அந்த புல்லட் பாத்தீங்கன்னா அந்த செவருக்கு அந்த சைடும் இந்த சைடும் கம்பு மாதிரி வச்சிருக்காங்க. அந்த கம்புல பட்டுறது கம்புமே கீறிடுது. இப்ப அப்படியே அந்த செவத்துல இருக்கிற சில கல்கள் எல்லாமே வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்ததும் நம்ம ஹீரோவுமே ரொம்பவே பயந்து போயிடறான் எல்லா கல்லும் கீழே விழுந்துருவாங்கிற மாதிரி. இப்ப அப்படியே அதுல தண்ணி இருக்குது தண்ணியுமே எடுத்து குடிச்சிடறான். தண்ணி குடிச்சிட்டு சரி வேற ஏதாவது இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது அதுலயுமே சாக்லேட் இருக்குது. இப்போ நம்ம ஹீரோவுமே அந்த ஒரு சாக்லேட்டுமே ரொம்பவுமே ரசிச்சு சாப்பிடுறான். ஏன்னா இந்த ஒரு சூழ்நிலையில எந்த ஒரு சாப்பாடும் கிடைக்காத போது அந்த சாக்லேட் வந்து செம்ம டேஸ்டியா இருக்குது அவனுக்கு. சரி நம்ம இப்ப எப்படியாவது அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஸ்கோப் வச்சிருந்தான் பாத்தீங்களா அந்த கேப்ல கல்லு கேப்ல அந்த ஒரு ஸ்கோப்பையும் எடுக்கிறான். அந்த ஸ்கோப் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் மங்களா தெரிய ஆரம்பிச்சிருது. அதாவது அந்த எனிமி சோல்ஜர் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கோப்பை நோக்கி சுட்டுறான். சுட்டதுல அந்த ஒரு ஸ்கோப்புமே போயிருது. இப்போ நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுன்னு சொன்னேன் பாத்தீங்களா அவனுமே மூச்சு விடுற சவுண்டு இவனுக்கு வந்து அந்த ஹெட்செட்ல கேக்குது. இதை பார்த்துட்டு அவன் எழுந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி அவனுமே அந்த கேப் வழியா பாத்துக்கிட்டு இருக்கான். டே மச்சான் எழுந்துட்டியாடா நீ ஏதாவது சொல்றா எப்படியாவது சொல்றா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அதுக்கு அவனுமே எதுவுமே பேசாம அவன் கையில உள்ள ஒரு சின்ன கண்ணாடியை வந்து அந்த ஒளியால காட்டிக்கிட்டு இருக்கான். அந்த ஒளியை வச்சு இவனுமே கண்டுபிடிச்சிடறான் அவன் எதுக்காக பேசலனா ஏன்னா இவங்க லோக்கல்ல தான் ரேடியோ கனெக்ட் பண்ணிருக்காங்க. இவங்க பேசினாலுமே அந்த எனிமி சோல்ஜருக்கு கேட்டு இவனையுமே ஷூட் பண்ணி கொன்னுருவான். அதனால இவனுமே பேசாம இருக்கான். இப்போ அவங்கிட்ட மட்டும் தான் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்னைப்பர் இருக்குது. அந்த ஸ்னைப்பரையுமே அப்படியே படுத்திருக்கிற இடத்துல இருந்து பையா நான் உண்டு அந்த ஒரு ஸ்னைப்பரையுமே எடுத்துறான். எடுத்ததும் அவனுமே சொல்றான் டே மச்சான் என்னனாலும் பரவாயில்ல நான் உனக்கு ஸ்கோப் போட்டு ரெடியா உட்காந்துருக்கேன் உன்கிட்ட இருக்கிற கண்ணை வச்சு வானத்தை நோக்கி சுடு அவன் உன்னை சுடும்போது நான் எங்க இருக்கான்னு தெரிஞ்சுப்பேன் அவனையுமே ஷூட் பண்ணி கொன்னுறேன். சரிடா மச்சான் நீ சொல்ற ஐடியாவும் கரெக்டா தான் இருக்குது நம்ம இவனை போட்டு தாக்கிட்டு தான் நம்ம போகணும் இந்த இடத்த விட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோவுமே வானத்தை நோக்கி ரொம்பவுமே சுட்டுக்கிட்டு இருக்கான். அப்பவுமே சொல்றான் டே மச்சான் இது எனக்கு சரியா படல இங்கிட்டு வந்துடுறா நம்ம பாத்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இல்ல நீ பரவாயில்ல நீ ஷூட் பண்ணு அப்படின்னு சொன்னதும் இவனுமே பாத்தீங்கன்னா அங்க நிறைய குப்பையா இருக்குது. அந்த குப்பையை நோக்கி இவனுமே ஸ்கோப் போட்டு பாத்துக்கிட்டு இருக்கான் இருக்கானா இல்லையான்னு. இப்படியே பாத்துக்கிட்டு இருக்கும்போது இவனுமே ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடான் அந்த குப்பையை நோக்கி. இந்த சைடு நம்ம ஹீரோமே ஷூட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ இப்படி ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு பேத்துல யார் ஷூட் பண்ணா கூட அந்த எனிமிக்கு வந்து தெரியாது. இப்படியே ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு வந்து பாத்தீங்கன்னா புல்லட் முடிஞ்சது இவன் தான் ஷூட் பண்ணான்னு தெரிஞ்சிருது அந்த ஒரு எனிமிக்குமே. இப்போ இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது அவனுமே பயந்து போயிட்டு டே மச்சான் புல்லட் காலி ஆயிருச்சுடா நீ எப்படியாவது இங்கிட்டு வந்துடுறான் உன்னதாண்டா ஷூட் பண்ணுவான் வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனோட தோள்பட்டையை நோக்கி ஒரு ஷூட் பண்றான். இப்போ நம்ம ஹீரோவுமே ரொம்பவுமே அழுதுறான். நீ முதலே வந்திருக்க வேண்டியதாடா மச்சான் ஏன்டா மச்சான் எல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே அழுகுறான். இப்போ அப்படி இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு ரேடியோ மாதிரி இருக்குது. அந்த ரேடியோல வந்து சவுண்ட் கேக்குது. அதாவது அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் எல்லாமே
எல்லாமே வந்து நீங்க எங்க இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது. நம்ம ஹீரோவுமே இதை பார்த்துட்டு இங்க பாருங்க நாங்க வந்து ஒரு ஈராக் சோல்ஜர் கிட்ட சிக்கிக்கிட்டோம், அவனுமே ஸ்னைப்பர், ரொம்பவுமே பயங்கரமா சொல்றான், எங்க ஒளிஞ்சிருக்கான்னு கூட எங்களுக்கு தெரியல இப்ப வரைக்கும், எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லும்போது சரி நீங்க எதுவுமே பண்ண வேணாம், நீங்க அந்த இடத்துல அப்படியே இருங்க, நாங்க உங்களை கூடி சீக்கிரத்துல வந்து உங்களை வந்து மீட் எடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அட போங்கடா கொய்யால நீங்க வரதட்டிக்கு என்னடா பண்ணுவேன் அப்படின்ட்டு அவனுமே அப்படியே சோர்ந்து போயிட்டு அப்படியே தூங்கிடுறான். அவனும் ஸ்னைப்பர் வச்சிருக்கான், ஆனா நம்மகிட்ட ஸ்னைப்பர் இல்ல, ஆனா நம்ம மச்சான்ட்ட ஸ்னைப்பர் இருக்குல்ல அப்படின்ட்டு அவனுமே ஒரு கயர்ல கம்ப கட்டிட்டு அவன் ஃப்ரெண்ட்ட ஸ்னைப்பர் இருந்துச்சுன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த ஸ்னைப்பர் மேல தூக்கி போட்டு அந்த ஒரு ஸ்னைப்பருமே இழுத்து அவனுமே அந்த ஸ்னைப்பரை எடுத்துறான் ஒரு வழியா. அப்ப கடங்கு மாதிரி சொன்னேன் பாத்தீங்களா, அங்கதான் அந்த எனிமி இருக்கா, ஆனா எங்கனுக்குள்ள இருக்கான்னு தான் தெரியல. அதை நோக்கி ஸ்னைப்பரை ரெடியா வச்சுக்கிட்டு அங்க ஒரு சவர் மாதிரி சொன்னேன் பாத்தீங்களா, அதாவது வாழை தான் சொல்றேன், அதையுமே வந்து அப்படியே சாச்சி தள்ளி விட்டுறான். இப்போ தள்ளி விட்டதும் பாத்தீங்க இவனுமே ஸ்கோப் போட்டு பாத்துக்கிட்டு இருக்கா, எங்கிட்டாவது இருந்து சுடுறானா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இவனை காப்பாத்துறதுக்கு 2 ஹெலிகாப்டருமே வந்துருது. அந்த ஹெலிகாப்டர் சவுண்டுமே கேட்க ஆரம்பிச்சிருது. ஐயோ இவனுங்க வேற வந்துட்டாங்க, எப்படியாவது இவனை ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்கோப் போட்டு பாத்துக்கிட்டு இருக்கான். அப்போ எனிமி சோல்ஜர் இருக்கான்னு சொன்னேன் பாத்தீங்களா, அவனுமே அங்கிட்டு இருந்து இவனை ஷூட் பண்றான். இப்படி ஷூட் பண்ணும்போது இவனுமே பாத்துறான் இங்க இருந்தா ஷூட் பண்றான்ட்டு. இப்போ கரெக்டா அவன் இருக்கிற இடத்தை நோக்கி ஒரே ஷூட் தான் பண்றான், அந்த இடத்துல அந்த எனிமி சோல்ஜர் காலி. இப்போ நம்ம ஹீரோவுமே அவன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு அவனுமே அப்படியே எழுந்து நிக்கிறான். எழுந்து நின்னும் ஆப்போசிட்ல உள்ள எனிமி சோல்ஜர் சுடாதனால இவன் முடிவே பண்ணிடுறான் அவன் இறந்துட்டான்ட்டு. இப்போ அப்படியே பின்னாடி இருந்து வந்த ஹெலிகாப்டருமே இவங்களை காப்பாத்தி கூட்டி போய்கிட்டு இருக்காங்க. அப்படி கூட்டி போய்கிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த குப்பை கிடங்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது பக்கத்துல போகும்போது அந்த எனிமி சோல்ஜருமே ஹெலிகாப்டருக்குள்ள இருக்கிறவங்கள ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடறான். இவன் இன்னும் சாவல, நம்ம ஹீரோ சுட்டது வந்து அவன் உடம்புல தான் பட்டிருக்குது, அதுலயுமே பாதி உயிர் இருக்குது அவனுக்கு. இப்போ இவனுமே அப்படியே ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹெலிகாப்டருமே ஷூட் பண்ணிடுறான். அந்த ஹெலிகாப்டருமே வந்து பாத்தீங்கன்னா அதே இடத்துல அந்த ஹெலிகாப்டருமே சோலி முடிஞ்சிச்சு. லாஸ்டா அந்த ஹெலிகாப்டர் ஸ்கோப் போட்டு காமிக்கிறான் நம்ம எனிமி. இதோட அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. படம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு தரமான படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் பயங்கரமான படம்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பனா தான் நம்ம போடுற அடுத்தடுத்த படம்லாம் உங்களுக்கு வந்து வரும். திஸ் இஸ் RG எக்ஸ்பெக்டேஷன் தமிழ்.